கிறிஸ்துவுக்குள் அன்பானவர்களே, உங்கள் யாவருக்கும் காணொலியில் கர்த்தரை காண்போம் ஐக்கியத்தின் சார்பாக தோத்திரத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த நாளுடைய சிந்தனை மத்தேயு நற்செய்தியாளர் 14ஆம் அதிகாரம் 22வது வசனம் துவங்கி 33வது வசனங்கள் வரை நமக்கு அனைவருக்கும் ஒரு தெரிந்த ஒரு சம்பவம். என்ன அந்த சம்பவம் என்றால், அதற்கு முன்பகுதியை பார்த்தோம் என்றால் 13லிருந்து அந்த அதிகாரத்தில் துவங்குகின்ற போது 5000 பேர் உணவளித்ததை நாம் பார்க்கிறோம். அந்த நிகழ்ச்சியை முடித்து மக்களை எல்லாம் துரிதப்படுத்தி வீட்டுக்கு அனுப்பி சீஷர்களை அக்கறைக்கு துரிதமாக போங்கள் என்று அவளை துரிதப்படுத்துகிறார். சீஷர்களும் படகிலே ஏறி செல்லுகின்றார்கள். இவர் ஒரு மலையில் மேறி தனித்திருந்து ஜெபம் பண்ணலாம் என்று கடந்து செல்லுகிறார். படகில் போன சீஷர்கள் திடீரென்று எதிர்காற்று வீசி படகு கவிழும் அளவுக்கு ஒரு பெருத்த பலத்த காற்று அடிக்கிறது. அப்போது சீஷர்கள் பயந்த நேரத்தில் தனிமையாய் ஜெபம் செய்ய மலைக்கு போன இயேசு கிறிஸ்து சீடர்களுடைய அலறல், சீடர்களுடைய கூக்குரல் கேட்டவுடனே அப்படியே 4ஆம் ஜாமத்திலே அவர் இயேசு கடல் மீது நடந்து வந்தார் என்று பார்க்கிறோம். அந்த 4வது ஜாமம் அது என்ன நேரம்னா, அதிகாலை 3 மணியிலிருந்து 6 மணி வரைக்கும் அந்த 4வது ஜாமம் என்று வேத வல்லுநர்கள் குறிப்பிடுகிறார்கள். அப்போது இந்த சீஷர்களுடைய அவிவிசுவாசம், இதற்கு முன்புதான் 5 அப்பம் 2 மீனை 5000 பேருக்கு போஷித்து ஒரு பெரிய மகத்துவமான காரியத்தை செய்த இயேசு கிறிஸ்து நேரடியாக பார்த்த சீஷர்கள் இப்போது காற்று வீசிய உடனே அந்த விசுவாசம் எல்லாம் பறந்து போய் பயந்து நடுங்கி நாங்கள் மடிந்து போகிறோம் என்ற ஒரு நிலையிலே அவர்கள் தள்ளப்படுகிறார்கள். இப்போது இந்த நிகழ்ச்சியில் நாமும் அநேக முறை ஆண்டவருடைய அற்புதங்களை, அதிசயங்களை, ஆசீர்வாதங்களை பெற்ற பிறகு அடுத்து ஒரு பிரச்சனை வருகின்ற போது அதே அவிசுவாச மக்களாக மாற்றப்படுகிறோம். சரீர அளவிலே கவலைப்படுகிறோம், பயப்படுகிறோம். கடந்த வாழ்க்கையை திரும்பி பார்க்கின்ற போது எவ்வளோ அற்புதங்கள், எவ்வளோ அதிசயங்களிலிருந்து அதிசயத்தெல்லாம் செய்து நம்மை காப்பாற்றியிருப்பார். அதையெல்லாம் மறந்து அப்போது ஏற்படுகிற உபத்திரவத்தை கண்டு கவலையிலும் கண்ணீரிலும் பயத்திலும் தள்ளப்படுகிறோம். அதே சீஷர்களுக்கு இருந்த நிலைமை நமக்கும் இப்போது இருக்கிறது. அதையெல்லாம் கலைந்து, அந்த அவிவிசுவாசெல்லாம் கலைந்து, என்றைக்கும் அற்புதம் செய்கிறவர், அதிசயம் செய்கிறவர் நம் வாழ்வில் இருக்கிறார், எதற்கும் அஞ்ச தேவையில்லை என்ற உறுதியோடு நாம் கிறிஸ்துவ வாழ்க்கையை பின்தொடர்வோம். நீ விசுவாசித்தால் தேவனுடைய மகிமை காண்பாய். ஆமென்.